சீனாவில் விபத்திற்கு உள்ளான விமானத்தில் பயணித்த 132 பேரும் உயிரிழந்துள்ளதாக சீன அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் உயிரிழந்த 120 பேரின் DNA அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சீன அரசு அறிவித்திருக்கிறது. சீனாவின் ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் 737 ரக விமானம் அந்நாட்டின் குன்மிங் நகரில் இருந்து புஜோ நகருக்கு கடந்த 21ஆம் தேதி சென்றபோது விபத்தில் சிக்கியது. அதில் 123 பயணிகள், 9 ஊழியர்கள் உள்பட மொத்தம் 132 பேர் இருந்ததாக சீன விமான போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. குவாங்சி மாகாணத்தில் உள்ள மலைப்பகுதி மேல் 31,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக விமானம் கீழே விழுந்து நொறுங்கியது. இதனால் ஏற்பட்ட தீ அப்பகுதியில் பரவியது. தகவல் அறிந்து அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு படையினரும் மீட்பு குழுவினரும் போராடி தீயை அணைத்தனர். அங்கு கிடந்த இடிபாடுகளுக்குள் விமான பாகங்களை கண்டறியும் முயற்சியில் மீட்பு குழு ஈடுபட்டது. இதற்கு இடையே விமான விபத்தில் யாரும் உயிருடன் இருக்க வாய்ப்பில்லை எனவும், விமானத்திற்கு கடும் சேதம் ஏற்பட்டுள்ளதால் விபத்திற்கான காரணத்தை கண்டறிவது கடினமாக இருக்கும் எனவும் சீன அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் விமான விபத்தில் பயணித்த 132 பேரும் உயிரிழந்துள்ளதாக சீன அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் உயிரிழந்த 120 பேரின் DNA அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த விமானத்தில் வெளிநாட்டினர் யாரும் பயணிக்கவில்லை என ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது.